500 liters per hour commercial type RO plant தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸ்டேஜஸ் ஆஃப் பியூரிஃபிகேஷன் வந்து 4 ஸ்டேஜ் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ், மல்டிகிரேடட் ஃபில்ட்ரேஷன், ஆக்டிவேட்டட் கார்பன் ஃபில்ட்ரேஷன், டோசிங் இன்ஜெக்ஷன் சிஸ்டம், மைக்ரான் ஃபில்ட்ரேஷன் ஸ்டேஜ் 1 அண்ட் ஸ்டேஜ் 2, மெம்பரேன் ஃபில்ட்ரேஷன், ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் வித் டிடிஎஸ் அட்ஜஸ்டரோடவே இங்கே கொடுத்துருக்கோம். பியூரிஃபிகேஷன் ஆகி வர்ற வாட்டர் வந்து 2000 லிட்டர்ஸில் ஈவனாக ஃபில் ஆகிற மாதிரியும் அதில் கட் ஆஃப் சென்சார் வந்து பிளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வேஸ்ட் வாட்டரை ரீயூட்டிலிட்டி பண்ணுறதுக்காக 1000 லிட்டர்ஸ் டேங்க் வந்து செப்பரேட்டாக வச்சு அதுலேயும் லைன் லே பண்ணி அந்த வாட்டரை டாய்லெட் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணுற மாதிரி இங்கே வந்து பிளேஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். வெரி எக்கனாமிக்கலான ஒரு ப்ரைஸில் தான் இந்த பிளான்ட்டை நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். குவாலிட்டிக்கு காம்ப்ரமைஸே கிடையாது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் இருக்குது, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி இல்லைனா பிஸ்னஸ் பர்பஸ்க்காக நீங்கள் பண்ணுறீங்க, உங்களோட வாட்டரை வந்து அனாலிசிஸ் பண்ணிவிட்டு உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு குவாலிட்டியான மிஷின் எங்களால் கொடுக்க முடியும். கால் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.